குட் மார்னிங் எவ்ரிவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2. டே 1 யாரும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். டே 2 மார்னிங்கே வந்து எல்லாருமே சீக்கிரமாக எழுந்து கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் கீழே வந்தாச்சு. நேற்று நைட்டு பிளான் பண்ண மாதிரியே 7:30னா ரைட் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போகிற பிளேஸ் என்னென்னா பருந்தும்பாறை. எங்கிட்ட பின்னாடி எங்கிடுறா, அங்கே ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்கேன். அப்படியே வருஷலாம் போவோம். அது கொஞ்சம் லேட்டாக ஆகும். இறங்கி அடிங்க மிச்சான். எங்கப்பா சுசுக்கி தான் வச்சிருக்காரு. இறக்கிதுப்பா. இந்த நீகாட்லாம் போட்டுட்டு உதைக்கிறது மார்னிங்கே கார்டியோ பண்ணுற மாதிரி இருக்குங்க. போகலாம். ஒரு வழியாக தலைவன் ஸ்டார்ட் ஆகிட்டான்டா. அவனுக்கு அவன் ஆக்சுவலாக இந்த பக்கம் நிற்கணும், ரைட் அண்ட் லெஃப்டில் நிற்கிறான். அவர் என்ன வண்டியில் வராது சார்? என் வண்டியில் தான் சார். உட்கார்றா, போலாமாடா? ரைட்டில் வரந்தானடா சொன்னான், ஏன்டா லெஃப்டில் என்ன? மழை வேற பெய்யுதுடா, என்ன பண்ணுறது? டே 2ல் பில்லியன் ரைடாக என் கூட யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் வந்திருக்கான். ஏன்னா இம்ரானோட டயர் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதனால் என் கூட இன்றைக்கி ஃபுல் ட்ராவலு. இந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடணும் போல் இருக்குது. என்ன பாட்டுனா, பறையுமாய் இதாத்தியமாய் வரிகள் மாயே மிளிகளில் 1000 மழவில் போலே ஆடுவோம், காசா பணமா ஆடி விடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க காலம்பரிய. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம திருச்சி வர வரையும் வெயிலாக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டு அப்பா செம்மையாக இருக்குங்க. அதுவும் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குது. இப்படியே நம்ம பாட்டு பாடிட்டே போனோன்னு வச்சிங்களா, முன்னாடி அவங்க போயிடுவாங்க போல். போய் ஃபஸ்ட்டு வெங்கட்டை பிடிப்போம். சொல்கிறா, மழை பெய்யுது, இது பரவாயில்லையா? தூர்றது பரவாயில்லையா? சொல்லு, எனக்கு நிறைய பேஜா சொல்லு. நிப்பாட்டுற இன்ஃபார்ம் பண்ணுங்க, கோப்ரோவுக்கு சொல்கிறேன். நம்ம பைக் வந்து இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் போவோம். இருந்தாலும் எல்லோரும் போடுறப்பே போட்டுப்போம். போகிற இடத்துல எப்படின்னு தெரியாதுல்ல. இறங்கி 1000 ഓക്കെ ഓക്കെ. அப்புறம் அக்கா என்னையே பார்த்துட்டே இருக்காங்களா? தான் பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே 105 ரூபா 89 பைசாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 102 ரூபா தாங்க. கம்பேர்ட் டு தமிழ்நாடு பெட்ரோல் ப்ரைஸஸ் வந்து கேரளா அதிகம் தாங்க. எவ்வளோ குடிக்கிறான் அந்த பைக்கு? எவ்வளோ குடிக்கிறான்? அக்கா போட்டேன்.
ஓகேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்ரோல் பங்க்லேருந்து இப்போ நம்ம வெளில வந்தோம். பெட்ரோல் பங்க்குன்னு இல்லை, நம்ம அவுட்டர் ரோட்லேருந்து மெயின் ரோடு இப்படி வரோம் அப்படின்னா லெஃப்ட்டு ரைட் வந்து கரெக்டாக பார்த்து வரணும். இல்லை பார்க்காம நம்ம பாட்டுக்கே நம்ம கரெக்டாக வரணும் வந்துட்டோம்னா அது வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் தாங்க போய் முடியும். நல்லா நல்லதுன்னு நினைக்கிறேன். ரோடு மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குங்க. இது வந்து ஒரு சிங்கிள் சைடு ரோடுனால் எப்படின்னா நம்ம ஒரு பக்கம் போனால் ஆப்போசிட்லேயும் வருவாங்க. அதனால் கொஞ்சம் சேஃபாக பார்த்து போகணும். இப்போ பார்த்து போகணுன்ட்டு நானே இப்போ ஓவர்டேக் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா அதனால் இது வந்து கொஞ்சம் சேஃபாக போகணுங்க. சேஃபாக போகணுங்கிறப்ப தான் நான் சேஃபாக போகணும் போல் போகணும். அதான் கரெக்டு. RS100 பறக்குதுங்க. அப்பா மெயினாக என்னென்னா இந்த மாதிரி இடத்துல வந்து நமக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டு நம்ம முன்னாடி போகணும் பின்னாடி போகணும் அப்படின்னு போகாமல் கொஞ்சம் 1 by 1 கொஞ்சம் அனுசரித்து போகணும். இதுனால் கொஞ்சம் மெயினாக வச்சுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட 100cc 1000cc வெஹிக்கிளோ எது இருக்குன்னு முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ சேஃபாக போகிறோங்கிறது தான் இதில் முக்கியம். அது மாதிரி டிராஃபிக் ரூல்ஸு அதெல்லாம் வந்து ஒபே பண்ணணும். சொல்கிறாரா அதாங்க அப்படி போயிட்டு இருந்ததா. போப்பா கச்ச பைக்கு போ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இம்பார்ட்டண்டான காலை அதை நான் பேசியே ஆகணும். ஏன்னா நம்ம தனியாக போகல, ஒரு குரூப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்னா நான் காலுக்கு யோசித்தேன். அதனால் வெயிட் பண்ணேன். எனக்கு முன்னாடி யாரும் போகல பாருங்க. ஆனால் வெங்கட் வந்து எனக்காக வெயிட் பண்ணி நான் வரலன்னு கொஞ்சம் ஸ்லோவாக போனதுக்கப்புறம் தான் அவன் ஃபாஸ்ட்டாக வந்திருப்பான். மெயினாக நம்ம இது மாதிரி குரூப் ரைடு வந்து போகிறது மேட்ரு இல்லைங்க. நம்ம வந்து ரைடு போனால் கொஞ்சம் ப்ராப்பராக போகணும். போகிற ரைடர்ஸ் வந்து சேஃபாக கூப்பிட்டு போகணும். ஏன்னா நம்மளை நம்பி தான் அவங்க வராங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சேஃபாக அவங்க திரும்ப வந்து ரிட்டர்ன் போகணும். அப்போ தான் நம்ம கூட வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்து வருவாங்க. இல்லைனா என்னடா அவங்க பாட்டுக்கு முன்னாடி போயிட்டுருக்கான், அவனுக்கு பின்னாடி போயிட்டுருக்கான். மஞ்சள் கலர் பஸ்ஸை பார்க்குறப்ப நம்ம காலேஜ் பஸ் ஞாபகம் வருது. ஏவிசியில் தான் நான் இன்ஜினியரிங் படித்தேன். அந்த காரு இன்னும் போக மாட்டான், அவனும் போக மாட்டான். அதாங்க நம்ம ரைடு கொஞ்சம் ப்ராப்பராக போனோம். அது எப்படின்னா அது காரை சேஸ் பண்ணணும். போவோம். அட்வொகேட் நித்தின் மட்டும்தாங்க நான் எனக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. மற்றவங்கன்னா போயிட்டே இருக்காங்க. வேறு எது இல்லைங்க. ஒரு குரூப் ரைடு போகிறோம்னா ஹெட்டு, மிடிலு, டைலு. ஹெட் அண்டு டைலு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. முன்னாடி போகிற வழியை வந்து கரெக்டாக பார்க்குற ஒரு ஹெட்டு. இன் பிட்வீனில் என்ன ஆனாலுமே டெயில் தாங்க பொறுமையாக இருந்து கூட்டிகிட்டு வரணும். இதுதான் டெயிலோட வேலை. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோப்ரோ வந்து ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கவர் பண்ணி பேசிக்கிட்டே போகணுங்கிறத வந்து இந்த கோப்ரோ வணக்கம் டீமாப்பில் ஐயோ ஸ்ரீராம் செமையாக பயந்துட்டாங்க. ஆக்சுவலி என்னென்னா கோப்ரோட வியூ மாறின மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால சரி ஒரு கையில் பண்ணுவோமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்துட்டார். அவர் கரெக்டாக தான் வந்தார். காரு ஃபேமிலியோடு போகிறாங்க. போட்டோம். ரோடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. போயிட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour மேலே ஆகும்னு நினைக்கிறேன். பருந்தும்பாறை போய் ரீச் ஆக. ஃபால்ஸு நல்லா இருக்குங்க. வியூ வந்து சூப்பராக இருக்குது. இந்த வியூ பார்த்துக்கிட்டே ஓட்டுறதும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வாங்க ஹே பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வேற வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:15 ஆகுது. ரொம்ப நேரமாக காட்டுக்குள்ளேயே அப்பாடா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் மனுஷங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ முன்னாடி போகிறோம் மனுஷன் இல்லைங்கிறீங்களா? நாங்கள் ரைடர், ஆமா ரைடர். காட்டுக்குள்ளே பாட்டை பார்த்தீங்களா நினைப்பீங்க. ஏன்னா
ஏதோ பேசணுங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி விளாக் பண்ணிக்கிட்டு பேசிட்டு எனக்கு இது வராது தான். ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு ஒரு ஆசை, எதுவாக இருந்தாலும் பண்ணி பார்த்துடணும் டைம் அப்படிங்கிறது தான். பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்னு. சரி, ரைடுக்கு வருவோமா? நின்றுட்டு போட்டோம். பருந்தும்பாறை வந்து ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் ரீச் ஆகிடுச்சுன்னு நம்ம ஹெட்டு சொல்லிட்டாரு. டையில் பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு வந்துட்டுருக்காரு. ஆஃப் ரோடுக்கு ஹிமாலயனை அடிச்சிக்க முடியாதுங்க. அப்பாடா, ஃபைனலி ரீச்சடு பருந்தும்பாறைங்க. என்னடா மாடு 8:30க்குன்னா பார்த்தீங்கன்னா பருந்தும்பாறை ரீச் ஆயாச்சு. இந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2 பக்கமும் மவுண்டெயினு, நடுவில் நம்ம பைக் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து செம்மையாக இருக்குங்க. கடையில் நிப்பாட்டுறாங்க. படம் ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட வேண்டியதாங்க. Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in. போனுங்க. லைசன்ஸ் அட்வொகேட் சிம்பிள் கொடுத்துருக்கேன். ப்ரோ உங்களுக்கு ஓகேவா? ஏன் வண்டி உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சா? என்னாச்சு? எதுக்கு நீங்கள் கொடுத்துருங்க? அதே எடுத்து வச்சுருக்கேன். ஓ, நிறுத்தணும், இதெல்லாம் மொத்தமாக நிறுத்தணும். உங்களால் வீடியோ எடுத்துக்கலாம். வேறு வீடியோ எடுக்குது, 10 பேர் தெரியுதுறாங்க. நான் அதை ஆன் பண்ணவே இல்லை. கிம்பில் தெரியுமா? கையில் தான் வச்சுருக்கேன். கிம்பிள் ஆன் பண்ணல. இங்கே கேளு, நீ ஆன் பண்ணியிருந்தாலும் கிம்பிள் அப்படி தானே இருக்கும். ஆமாம், ஆன் பண்ணலாம் அப்படி தானே இருக்கும். அவருக்கு எப்படி தெரியும்? அதுவும் அர்த்தமாக இவன் எல்லாமே தெரியும் இவனுக்கு. ஆனால் நம்மளை வந்து கேனியன் ஆக்குவோம். மடிச்சு இது எப்படி மடிக்கும் கரெக்டாக சொல்லு. இனிமேக்கு மடித்தா என்ன, இங்கே கூட ஃபஸ்ட்டு இதை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். பொட்டி சீட் பெல்ட்டா? இந்த செடிக்கு இரண்டா இடம் சொல்கிறப்ப தான் தெரியும். அந்த செடி இருக்குல்ல. ஐயோ சார் திரும்பிட்டா. பை டைட்டாக தான் இருக்குது. ஓகே, பார்த்துட்டாரா இல்லையா? ரைட்டு. டே எம்பரானு கைனா நடுங்குது. யாருக்கு? எனக்கு தான். உனக்கு தெரியல, பிடிச்சாங்கன்னா இதுவாக இருந்தா. 250 ரூபா கட்ட சொல்கிறான். என்ன வண்டிக்கு? அந்த முதல் வண்டிக்கு கட்டி கட்டி வேலையை முடிங்க. அந்த முதல் வண்டிக்கு 250 ரூபா. 250 ரூபா தானே? ஆமாங்க, கட்டிட்டு போயிட்டே இருக்கோம். அவ்வளோதான் சொல்கிறேன். ஏன் நின்றுட்டு வாங்க. 250 250 வெறும் 250. முன்னாடியே எடுத்துட்டீங்களா? அப்போ ஆனால் எடுக்கவே இல்லைண்ணா. நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் தேவைப்படும்ல, கண்டென்ட் தேவைப்படும்ல. நான் வச்சு இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது ஃபஸ்ட்லேருந்து. இப்போ அதை வச்சு ஓடிட்டு இருக்குது ஃப்ரெண்டு. எங்கே? அதில் ஓடிட்டு இருக்கு. அக்கா.
ஒரு வழியாக போலீஸ்டேருந்து வந்தாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே டிலே ஆகிருக்கும். என்னன்னு உங்களுக்கு சரியாக வீடியோவில் புரிஞ்சிருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை, ஃப்ரண்ட்டில் போதில் RS100 அதுக்கு வந்து பொல்யூஷன் டெஸ்ட்டு இல்லைங்க. RS100க்கு மட்டும்தான் பொல்யூஷன் டெஸ்ட் கேட்டாங்க. அது எங்கள்கிட்ட ப்ராப்பராக இல்லை. ப்ராப்பராக பேப்பர் வச்சுருக்காதது மிஸ்டேக் தான். அதுக்கான ஃபைனையும் நம்ம கட்டியாச்சு. ஃபைன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம குரூப்பில் வந்து ஒரு ரைடர் வந்து அட்வொகேட்டாக இருக்கார். அதனால் அவர் அட்வொகேட்டு ஐடென்டி கார்டை காட்டி கொஞ்சம் பேசி அதுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. இல்லைன்னா நாங்கள் முன்னாடியே அவங்க 250 இல்லை ஃபைன் அமௌண்ட் கட்டியிருந்தா விட்டுருப்பாங்க. ஓகே, வந்தாச்சு. வாகமான் என்ட்ரின்னு நினைக்கிறேன். வாகமான் உள்ளே போகிறோம். எவ்வளோ ஒரு பைக்குக்கா? நீங்கள் போங்க, நான் தந்துட்டு போகிறேன். ஒன்று போங்க, நீங்கள் முன்னாடி போங்க. 1 2 3 போயாண்டா, முன்னாடி போடா. 6 60 ரூபா வரும். ஃபைனலி நம்ம வாகமான் ரீச் ஆகிடுச்சிங்க. வாகமான் இப்போ டைம் பார்த்திங்கன்னா 12 மணி ஆகுது. கிளைமேட்டு கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் வாகமானில் வந்து ஈவினிங் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு பருந்தும்பாறையிலேருந்து இங்கே வரத்துக்கு. பருந்தும்பாறையில் வந்து நான் விளாக் பண்ணுறதே கொஞ்சம் மறந்துட்டேங்க. அப்பப்போ நானே சொல்லிக்கணும் உங்களுக்கு, நான் ஒரு விளாகர்னு. ஓகே, அதை பாட்டை போட்டு சமாளிச்சுப்போன்னு இருக்கேன். பருந்தும்பாறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, அந்த ஒரு க்ளவுடி அதை மாதிரி இருக்குது. ஃபோட்டோ ஷூட்னால் எக்கச்சக்கமாக எடுத்துருக்கோம். இன்ஸ்டாகிராம்னால் தெரிக்க போது பார்த்துங்க. ஆனால் எடுக்கிறப்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இன்னும் ஒரு 10-15 நாளுக்கு வந்து போஸ்ட்டு ரீல்ஸு அது மாதிரி பறக்குன்னு. அது மாதிரி நல்லா எடுத்துட்டோங்க. லாக் பண்ண தான் மறந்துட்டேன். சரி, ஓகே. ஃபோட்டோஸ்னால் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு நம்மளோட ரைடர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வராரு. அவர் ஸ்ட்ரெயிட்டாக கன்னியாகுமரியிலேருந்து வாகமான் வந்துடுறதா சொல்லிட்டாரு. அவர் பேர் வந்து நாங்கள் மார்த்தாண்டம்னு கூப்பிடுவோம். அவர் ஏன்னா மார்த்தாண்டத்துலேருந்து வராரு. அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஹோட்டலுக்கு வரதா சொல்லிட்டாரு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஹோட்டலுக்கு தான் போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஹோட்டல் வந்து புக் பண்ணியாச்சு நீதி ப்ரோ கான்டாக்ட் மூலமா. ஹோட்டல் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே போய் சாப்பிட்ற மாதிரி இதாங்க பிளானு. நெக்ஸ்ட்டு என்னென்னு ஹோட்டல் போயிட்டு பார்ப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2 ரூமே சேர்த்து எங்களுக்கு 3000 தான் வாங்கிக்கிட்டாங்க. அடிஷ்னலாக ஃபயர் கேம்புக்கு வந்து 500 வாங்கிக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரா பெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹோட்டல்லேருந்து வெளில போகிற வழியே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ரோட் மாதிரி இருக்குது, ரிவர் கிராசிங் மாதிரி இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இது போகிறாங்க, போட்டிங் போயிட்டுருக்காங்க பக்கத்துலேயே. ரூம் லொக்கேஷன் வெளில வந்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். அது ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதா பிளானு. நல்லா சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஃபுட்டு எப்படி இருக்குது என்னென்னு நான் பின்னாடி ரிவ்யூ பண்ணுறேன். லஞ்சுக்கு வாகாலேண்டுன்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோங்க. வாகாலேண்டு ஹோட்டல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. உள்ளேயும் செட்டிங்னா சூப்பராக இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா, நான் ஏற்கனவே உள்ளே போயிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோக்காக ஃபஸ்ட்லேருந்து திரும்ப உள்ளே வரேன். ஃப்ரெண்ட்ஸ்னால் உள்ளே வெயிட் பண்ணுறாங்க. ஹோட்டல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டே நான் ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு பண்ணுறேன். ஃபுட்டு எப்படி இருக்குன்னு தெரிலங்க. ஆனால் இந்த ஹோட்டலில் இந்த வியூ பாயிண்ட்டுக்காகனே இங்கே சாப்பிட நிறைய பேர் வருவாங்க போல். இப்போ தான் தெரியுது. சாப்பிட்டு பார்த்தா தான் ஃபுட்டும் எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த கிளைமேட்டில் உட்காந்து இதை பார்த்துட்டே சாப்பிட்றது.
ബീഫ് ഈ മുകളിലേക്കുള്ള ബീഫാണ് മേലേക്ക് ബീഫാണ് ഇത് ബീഫ് ബീഫ് എടുത്തിരുന്നു ബീഫ് ബീഫ് ചിക്കൻ ചിക്കനാണ് ചിക്കൻ ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. சிக்கன் பிரியாணி தான் நான் சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க பீஃபு மீல்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு. நீங்கள் வாகமன் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். வாட்டர் ஃபால்ஸு போகிற வழியை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒர்க் நடக்குது போல். எப்படி போகிறதுன்னு தெரியல. பக்கத்தில் இருக்கிற கடையில் கேட்டால் சுற்றி போகலான்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் போய் தான் ஆகணும். என்னன்னு பார்ப்போம். மழை வேறு லைட்டாக பேஞ்சிகிட்ருக்கு. எப்படியாச்சும் வாட்டர் ஃபால்ஸ் போகணுங்க. கண்டிப்பாக போயிடுவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 3 மணி ஆகிட்டுங்க. வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படியோ வந்தாச்சு. நியூ மெம்பராக போயிட்டுருக்காரு. அவர் ஃபால்ஸுக்கு வந்திருக்காரு. ஹெல்மெட்டை வந்து கையிலே எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. அதனால் ஹெல்மெட் லாக் இருக்குது. அதனால் வெங்கட் பைக்கில் லாக் பண்ணிகிட்ருக்கான். எல்லோரும் லாக் பண்ணிவிட்டு போகலான்னு இருக்கோம். Step 1, wake up early, gonna rise with the sun. Step 2, get some food in you. Step 3, think real hard about what you wanna be. Step 4, everybody just do your thing. Wake up, today's gonna be a good day. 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 சரி வெங்கட் என்ன வந்துட்டாங்க உள்ள. நான் 1 செகண்ட் உள்ள போயிடுறேன். எல்லாம் பார்த்துண்ணா எல்லாம் மாறி மாறி ஏறிட்டு இருக்காங்க. இந்த ஃபால்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, அப்படியே ப்ரைவேட் பீச்சுன்னு சொல்லுவாங்களே அதுமாரி இது ப்ரைவேட் ஃபால்ஸ்னு கூட சொல்லுவாங்க. யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் இந்த ஃபால்ஸுக்கு. அப்படியே இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு காதலி அருமை பிரிவில் மனைவி அருமை மனைவில் நீரின் அருமை அறிவாய் கோடையிலே. கோடைனா கொடைக்கானல்ல இந்த ஃபால்ஸு. ஸோ கைஸ் ஒரு வழியாக குளிச்சு முடிச்சாச்சு. ஃபால்ஸில் பயங்கரமாக செம்மையாக குளிச்சாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. நம்மளுக்கு முன்னாடி யார் போகிறான்னு பார்த்தா LKvlogs முத்தண்ண போயிட்டுருக்காரு. ரொம்ப கரெக்டு முறுதான பாதையெல்லாம் நாங்கள் இறங்கி போயிட்டுருக்கோம். இதுலேயே வரும்போது இதுலேயே வந்தோம். இருண்ணா பாதை மூடி இருக்கா? இப்படியே வந்தோம் போகும்போது வரலாமா? ஆமா போனு
ரூட்டே தப்பாக வந்துட்டோம் மச்சியா. பார்த்து Told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. அதுதான் நீ வச்சிருக்கேன் என்னோட தான். சரி, யார் யார் ஃபோன்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க. ஃபோனு முக்கியமான அந்த வேல மேகி சாப்பிட்லான்னு நிப்பாட்டினாங்க. ஒரு பஸ்ஸை நிப்பாட்டிட்டு குத்துனா குத்து கும்மாங்குத்தா குத்திட்டு இருக்கானுங்க. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே சூடாக டீ குடிச்சிட்டு பா. ஃபால்ஸ்லேருந்து அந்த வேலை வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து பஸ்ஸை நிப்பாட்டு சரியான டான்ஸுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். குத்து பாட்டு தான். அந்த கிளைமேட்டுக்கு நாங்கள் டீ காஃபி மேகி எல்லாமே சாப்பிட்டுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு இந்த வியூ. டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுதுங்க. இந்த டேவை வந்து நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மறக்கவே மாட்டேங்க. நீங்களே பாருங்களா, வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும். இந்த கிளைமேட்டு அப்படியே சில்லுன்னு, அப்படியே என்னால் வாய்ஸ்னால் அப்படியே ஒரு மாதிரியாக என்னால் கிளியராக கூட பேச முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில்லாக இருக்குது. அதுவும் மழை ஃபுல்லாகவே நினைஞ்சிட்டோம். வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வரப்பே வந்து சரியான மழை வேறு. ஏற்கனவே வாட்டர் ஃபால்ஸில் நல்லா குளிச்சிட்டோமா, தொண்டனா அப்படியே கட்டின மாதிரி இருக்குது. என் பைக்கில் நல்ல வேலை மிஸ்டுக்கான ஃபாக் லைட் வந்து எல்லோவும் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் பனிமூட்டமாகவும் எதுவாக இருந்தாலும் நல்லா கிளியராக ரோடு தெரியும். இந்த ரைடை நான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், மறக்கவே மாட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மர்மலா வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து நாங்கள் வாகமான் ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தான் இன் பிட்வீனு. அதுவும் அந்த பஸ் டான்ஸ் இருக்குது பாருங்க, செம்மங்க. மேகி சூடாக அந்த மலையில் சாப்பிட்றப்ப ஐயோ, இதுனா ரெக்கார்ட் ஆகுதான் என்னன்னே தெரியல. லைட்டு எரியுது. பேசிக்கிட்டே நானும் போயிட்டுருக்கேன். பார்ப்போம். ரூம் எடுத்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 7 o'clock ஆகுதுங்க. டின்னர் வாங்கிட்டு போகிறது தான் பிளானு. கோவிந்தும் வாசனும் சென்னையிலேருந்து வராங்க. அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போயிடலாம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா கோழியில் நனைஞ்ச மலை போகிற மலையில் நனைஞ்ச கோழி போல் விடன்னு இருக்காங்க. ஒரு வழியாக கேம்ப் ஃபயர் வந்தாச்சுங்க. கேம்ப் ஃபயருக்கு தலைவர் வந்து எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணிகிட்ருக்காரு. கேம்ப் ஃபயர் போட்டால் தான் இங்கே ஃபன்னே இருக்குது. Day 2 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போயிருந்துச்சுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். Day 3 பார்த்தீங்கன்னா இதை விட வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு நியூ பீப்புள்ஸ்னால் ஒரு 80 மெம்பர்ஸ் வந்து அந்த பார்ட்டிக்கு வர போகிறாங்க. அந்த பார்ட்டிக்கு நாங்கள் போக போகிறோம்.
நெக்ஸ்ட் டே ஒரு அமேசிங் டேவாக இருக்கணும். இது வரையும் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்.